ஹலோ நண்பா, இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ஸுக்கு ஒரு நேச்சுரல் மெடிசன், ஒரு 6 நேச்சுரல் மெடிசனை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த நேச்சுரல் மெடிசன் பார்த்திங்கன்னா பேட்ஸுக்கு நம்ம குடிக்கும் மூலம் என்ன நன்மைன்னா, எந்த விதமான சைடு எஃபெக்டோ பேட்ஸ் நம்ம இப்போ வேறு மருந்து கடையில் நிறைய மருந்து கிடைக்கும். அந்த மருந்தை கொடுத்தேன்னா தெரியாமல் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் இறந்து போக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மெடிசன் பார்த்திங்கன்னா எந்த வித பாதிப்பும் இல்லை. நம்ம வீட்டிலே ஈஸியாக கிடைக்கும். அந்த மாதிரியான மெடிசன் தான், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெடிசன் என்னென்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற மஞ்சள் கட்டியை அதெல்லாம் ஒரு இதில் அதை வச்சு உரைச்சி அந்த பொடியை எடுத்து யூஸ் பண்ணலாம். அது என்னத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, மஞ்சள் காலில் அதுக்கு ஒரு வேளை பேட்ஸோட காலில் ஏதாவது சின்ன கட்டிங் ஆச்சுனாலோ, இல்லை ஏதாவது காயங்கள் வேறு பேட்ஸ் ஏதாவது கடித்து காயங்கள் வந்தாலோ, அந்த காயத்தில் இந்த மஞ்சள் பொடியை லேசாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குழப்பி தேய்க்கலாம். அப்புறம் தண்ணியில் கலக்கி வைக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக கலக்கி லேசாக அதுக்கு குடிக்கிற தண்ணியில் வச்சிங்கன்னா அது குடிக்கும். ஹோல்டு அதோட நம்ம ஃபீவரெல்லாம் அது அந்த அளவு அட்டாக் ஆகாது. அது ஒரு பெஸ்ட்டு மெடிசன் மஞ்சள். வாரத்தில் ஒரு 2 நாள், ஒரு 3 நாள் இந்த மஞ்சள் தண்ணி நீங்கள் அதுக்கு பேட்ஸு குடிக்க வைக்கலாம். ரெண்டாவது மெடிசன் பார்த்திங்கன்னா வேப்பிலை நம்ம எதுக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னா, அது எப்படி யூஸ் பண்ணணுன்னா, இப்போ ஒரு பேடு டல்லாக இருக்கலாம், அப்புறம் அதுக்கு இந்த மைக்ஸ் ப்ராப்ளம் வரும், அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வேப்பிலை எடுத்து நம்ம தண்ணியில் வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆற வைக்கணும். ரொம்ப நல்லா ஆறுற வரைக்கும் வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, அதை ஒரு நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம்ல, ஸ்ப்ரேயர் எடுத்து அதில் அடைச்சி நம்ம கேஜுக்குள்ளால் பேட்ஸ் எல்லாம் மேலெல்லாம் படுற பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், க்யூர் ஆகிடும். நல்ல ஹீட்டான டைமாக இருந்தோன்னா அது இப்போ மாதத்தில் நம்ம ஒரு 2 வாட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி குடிக்கும்போது நம்ம கேஜில் பல்லி, பாச்சா, எறும்பு இதெல்லாம் அதிகமாக வரவே வராது. அதே மாதிரி நீங்கள் கேஜ் க்ளீன் பண்ணி போடுற டைமு, இப்போ கேஜ் க்ளீன் பண்ணலான் இருப்பீங்க, அந்த டைமெல்லாம் இதை கலக்கி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா கேஜுக்குள்ளால் இந்த பாக்டீரியா சின்ன சின்ன இதுவெல்லாம் வராமல் இருக்கும். 3வது மெடிசன் பார்த்திங்கன்னா துளசி இலை தான். அதை எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னா, இப்போ மழை டைமில் நல்ல குளிராக இருக்கும், அந்த டைமில் பேடெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த டைம் நம்ம இதை கொடுத்தோன்னா துளசி இலை அதுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தாட்டும், அது அந்த ஹோல்டிலேருந்து காப்பாற்றுறதுக்கும் இந்த துளசியில் கொடுத்தோன்னா அது நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்கும். துளசியில் இப்போ நிறைய பேட்ஸ் அது சாப்பிடாமல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பிஞ்சஸ் இந்த மாதிரிப்பட்ட பேடெல்லாம் துளசியில் சாப்பிட்டுடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா, ஒரு நாள் தண்ணியில் அந்த துளசி இலையை ஒரு நாள் ஃபுல்லும் ஊற வைக்கணும். அப்புறம் மறுநாள் அந்த தண்ணியை அது குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அதுக்கான சத்து அதிலேருந்து கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு வீக்லி ஒரு நாள் கொடுக்கலாம். அடுத்த மெடிசன் பார்த்திங்கன்னா அலோவேரா ஜெல் தான். அதை எப்படி யூஸ் பண்ணணுன்னா, நம்ம இப்போ அதை வேரோட மொத்தமாக பிடுங்கிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு அதில் ஒரு பீஸை கட் பண்ணிங்கன்னா அதில் இருந்த கரை மாதிரி வரும். அதை கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அதாட்டே போயிடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம அதை மிக்சியில் போட்டு அதுக்கு உள்ளால் இருக்க பிசின் மாதிரிப்பட்டதை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, இப்போ பேடு இன்னொரு பேடு கடித்தாலோ, இல்லை ஒரு வேளை பல்லி ஏதாவது ஒன்று காயப்பட்டாலோ அந்த காயத்தில் வச்சிங்கன்னா அது சீக்கிரமாகவே குணமாகும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு மெடிசனும் அதுதான். அப்புறமா இது உங்கள் கிளியை மாறி மாறி கொத்து வச்சு அதுக்கு ரத்த காயம் ஏதாவது வந்தால் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு வேளை உங்கள் கேஜில் யாரி பூனை ஏதாவது கடிப்பட்டாலோ அந்த இடத்துல அந்த ஜெல்லை யூஸ் பண்ணலாம். அப்புறம் பேடோட கண்ணை சுற்றி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால், அந்த கண்ணோட இமையை சுற்றி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அதை வெளிப்பக்கமாக அதுக்கு அது போட்டு கொடுக்கலாம். அதுக்கும் அது நல்ல பெட்டராக இருக்கும். அப்புறம் உங்களோட பேட்ஸோட சிறகு அதிகமாக தெளிகிற பேட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த பேட்ஸு இந்த அலோவேரா ஜெல்லை அதோட உடம்புல எல்லாம் தடவி கொடுத்தீங்கன்னா அது கம்மியாகும். இது எல்லா இடத்துலையும் பொதுவாக கிடைக்கும். 5வது மெடிசன் என்னென்னு பார்த்திங்கன்னா பச்சை இலை தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அதிகமாக கிடைக்கும். இதோட பேர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசமான நேமில் சொல்லுவாங்க. இது நம்ம பேர்டு கொடுக்குற மூலம் என்ன ஆகும்னா பேர்டு வந்து ரொம்ப நாள் வந்து ஹெல்த்தாக இருக்கும். அப்புறம் இதுவும் வந்து அதிகமாக பேர்டு வந்து ஈஸியாக கொத்தி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் இந்த மெடிசனும். இதுவும் ஒரு பெஸ்ட்டு மெடிசன் தான் நேச்சுரல் மெடிசனில். ஆறாவதாக பார்க்க போகிற மெடிசன் பார்த்திங்கன்னா இஞ்சி. இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் மெடிசன் தான். இஞ்சி வந்து பேர்டுக்கு எதுக்காக இந்த மெடிசன் வந்து யூஸ் பண்ணுறான்னு பார்த்திங்கன்னா, அதுக்கு வந்து லூஸ் மோஷன், டயரியா இந்த மாதிரி ஏதாவது ஏற்படும்போது நம்ம வந்து இதை வந்து மிக்ஸி இருக்குல்ல, மிக்சியில் போட்டு அடித்து அதோட சாறை எடுத்து ஒரு துள்ளி மட்டும் அதோட குடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம ஊற்றி கொடுத்தா மதி. அது எப்படின்னா அதிகமாக ஊற்றி கொடுக்கக்கூடாது. அதிகமாக ஊற்றி கொடுத்தா அது குடிக்காது, நல்ல எஃபெக்டாக இருக்கும். அதனால் இஞ்சை வந்து நம்ம மிக்ஸில் அடித்து அதுலேருந்து ஒரு சொட்டு மட்டும் அதில் ஊற்றி கொடுத்தோம்னா அது குடிக்கும். அதுக்கு இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வராமல் பாதுகாப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 மெடிசன் தான் என்னோடய வீடியோ. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தேன்னா என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.